Hello friends, welcome to Adimalra family. வாங்க இன்றைக்கி சூப்பரான மஷ்ரூம் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் 2 பேக்கெட் அளவுக்கு மஷ்ரூம் எடுத்து இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மசாலாலாம் ரெடி பண்ணிடலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 ஸ்பூன் வீட்டில் அரைச்ச மிளகா பொடி, தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு 4-5 சொட்டு லெமனும் ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு கரம் மசாலா இல்லை சிக்கன் மசாலா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம் காரத்துக்கு தகுந்த மாதிரி. நான் இன்றைக்கி சிக்கன் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு நம்ம நல்லா பிணைஞ்சு எடுத்தாச்சு. இது கூட மஷ்ரூம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கலக்கி கொடுத்துடலாம். இப்போ நல்லா கலக்கிட்டு இதை ஊற வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அப்போயே நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா போட்டுட்டு ஒரு சைடு நம்ம திருப்பி விடலாம். நல்லா வெந்ததும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watching friends. மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.